என் அன்பிற்கினிய ஃபீனிக்ஸ் பேர்ட் யூடியூப் சேனல் நல விரும்பிகளே, நேயர்களே, வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது உலக நண்பர்கள் தினம். பெற்றோர்கள், சகோதரர்கள், சகோதரிகள், கணவன், மனைவி, உற்றார், உறவினர், இப்படி பல உறவுகள் நம்முடன் இருக்குது. இவர்களுடன் நம்ம பாராட்ட முடியாத ஒரு நட்பு. இது ஒரு எதிர்பார்ப்புடன் கூடிய ஒரு உறவாகவும் நட்பாகவும் தான் இதெல்லாம் இருக்கும். ஆனால் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எந்தவித சம்பந்தமும் நமக்கு அவளுக்கும் இல்லாமல் ஏற்படுகின்ற ஒரு அன்கண்டிஷனல் லவ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு உறவை உன்னதமான நட்பாக கருதப்படுகின்றது, பார்க்கப்படுகின்றது. இப்படி நண்பர்களுக்காக இருந்த சில அசோசியேஷன் 1958 உலக நண்பர்கள் தினம் கொண்டாட ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றனர். அவர்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையிலே ஏப்ரல் 27 உலக சர்வதேச தினமாக கொண்டாடலாம் என ஐநா சபை அறிவிக்கின்றது. ஆனால் இந்த நண்பர்கள் தினம் என்பது ஒவ்வொரு நாட்டிலும் வெவ்வேறு தினங்களில் இந்த உலக நண்பர்கள் தினம் கொண்டாடப்பட்டிருக்கிறது. முதல்ல ஏப்ரல் 27, பிறகு 2011 ஜூலை 31 என்று நினைக்கிறேன், அதை நண்பர் தினமாக கொண்டாட துவங்கியிருக்கின்றனர். ஆனால் இந்தியா சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தில் கொண்டாடுறாங்க. ஆனால் இந்தியாவும் அமெரிக்காவும் ஆகஸ்ட் மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையை உலக நண்பர் தினமாக கொண்டாடுகிறார்கள். அந்த ஆகஸ்ட் மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை உலக நண்பர் தினமாக பார்க்கப்படுகிறது. இப்படி நீங்க பார்த்தீங்கன்னா நட்புங்கிறது ஒரு உன்னதமான உறவு. கணவன் மனைவி கிட்ட சொல்ல முடியாத சில ரகசியங்கள், மனைவி கணவனிடம் சொல்ல முடியாத சில பிரைவேசியான விஷயங்கள், சகோதர சகோதரிகள், சொந்த பந்தங்கள் ஷேர் பண்ணிக்க முடியாத சில பிரைவேசியான விஷயங்கள், இதையெல்லாம் மனவிட்டு பேசக்கூடிய நபர்கள் யார் என்றால் நம்முடைய உன்னத உறவுக்கு சொந்தக்காரரான நண்பர்களே. அவர்களிடம் நமக்குள்ள நட்பே. அதுதான் நட்புக்கு சிறந்த ஒரு விஷயம். அனைத்தையும் காதல் மற்ற எல்லாத்தையும் தாண்டி நிற்பது நட்பு தான். நட்புக்கு பிறகுதான் காதல் மற்ற இத்தியாதி எல்லாம் கூட. அது ஒரு சிறந்த ஒரு உன்னத உறவு. ஆண் பெண் இருப்பாளருக்குமே நட்புகள் இருக்கும். ஆனா இதுல ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல நட்பு தொடரும் நிறைய இருக்கும். ஆனா பெண்களை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நட்பு நண்பர்கள் அதிகமா இருப்பாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா திருமணம்னு ஒன்று ஆன பிறகு அவருடைய நட்பு வட்டம் குறைந்து விடும். ஏன்னா அவங்களுக்கு குடும்பம், குழந்தை, உறவுகள் அதை ஒட்டி வருவதால அந்த நட்பு வட்டம் அவங்களுக்கு குறைஞ்சிடும். எது எப்படியாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நட்புக்கு வயது கிடையாது, பாலினம் கிடையாது, நிறம் கிடையாது, மொழி கிடையாது. இவைகளெல்லாம் தாண்டி நிற்பதுதான் அந்த நட்பு. அப்படிப்பட்ட நட்பு ஆகஸ்ட் மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினமான ஆகஸ்ட் 7 உலக நண்பர்கள் தினம். இதை நாம் உற்சாகமாக கொண்டாடுவோம், நண்பர்களுடன் கொண்டாடுவோம். நாம் துன்பத்தில் இருக்கும்போது தோள் கொடுத்து, நாம் இன்பத்துடன் இருக்கும்போது மகிழ்ச்சியில் பங்கெடுத்து, நாம் தவறு செய்கின்ற போது அதை கண்டித்து திருத்துகின்ற ஒருவனே ஒரு உன்னத உறவுக்கு சொந்தக்காரனான நண்பனாக இருப்பான். எனவே அப்படிப்பட்ட நண்பர்களை நட்பு எது என்று ஆய்ந்தறிந்து பெற்றுக்கொள்ளும். சில நட்பு பார்த்தீங்கன்னா நட்பு மாதிரியே தெரியும். ஒரு காலகட்டத்தில் அவங்க தான் நம்ம நம்பிக்கை இருப்பாங்க. அது அவங்க மேல தப்பு இல்லை.
அதை அவரை நண்பராக தேர்வு செய்து கொண்ட தவறு உங்களோட தான் இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா யூடியூப் புரூட்டஸ் மலையல் முண்டியன் மூலம் பார்த்தீங்கன்னா தியாகராஜன் சார் கூட டிராவல் ஆகி வந்திருக்கக்கூடிய செந்தில் சார் தான் கடைசியில் அவர் கொலை பண்ணார். அதுவும் நட்பு தான். ஆனால் நட்பை பிரித்து கொள்ளுங்கள். அன்கண்டிஷனல் லவ், நான் சொல்ல மாதிரி துன்பத்தில் தோள் கொடுத்து இன்பத்தில் நம்முடன் ஷேர் செய்து நாம் தவறு செய்யும் போது தட்டி கேட்கின்ற ஒருவரை நண்பனாக கொள்ளுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். எனவே இந்த உலக நண்பர் நேரத்தில் நாம் எல்லாம் நல்லா இருப்போம், நட்பா இருப்போம் என்று உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறி வணக்கத்துடன் உங்கள் ஃபீனிக்ஸ் ஆகும்.